நீங்கள் காஃப் பண்ணும்போது, ஸ்னீஸ் பண்ணும்போது, ஈவன் வெயிட் லிஃப்ட் பண்ணும்போது யூரின் லீக் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ இது வந்து பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்னஸ். ஸோ இது வந்து பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ பெல்விக் ஃப்ளோர் மசில்ன்றது வந்து உங்களோட பிளாடர், பவல் அண்ட் யூட்ரஸை வந்து சப்போர்ட் பண்ணுற ஒரு குரூப் ஆஃப் மசில்ஸ். இந்த குரூப் ஆஃப் மசில்ஸ் வீக்னஸ்க்கு போச்சு அப்படின்னா உங்களால் பிளாடரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஈவன் பேக் பெயின் வரும். உங்களுக்கு செக்ஷுவல் டிஸ்கம்ஃபர்ட்ஸ் வரதுக்கும் சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ இதோட மெயின் காசஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைல்ட் பர்த்னால இருக்கலாம், ஹார்மோனல் சேஞ்சஸ், மெனோபாஸ்னால ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான வீக்னஸ்க்கு வந்து போகலாம். அப்படின்னா ஒபிசிட்டி, லேக் ஆஃப் எக்ஸசைசஸ். ஸோ இதுதான் வந்து இதோட மெயின் காஸாக இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இது வந்து ட்ரீட்டபிள். ப்ராப்பர் மசிலை வந்து ட்ரெயின் பண்ணீங்க அப்படின்னா அவங்களால கண்ட்ரோல் வந்து நேச்சுரலாகவே கெயின் பண்ணிக்க முடியும். ஃபார் மோர் அப்டேட்ஸ் ஃபாலோ சேனல்.